காருடைய எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஃபுல் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் போய் சொல்கிறேன். நாங்கள் டைம் ஆகிடுச்சா, ஸோ அதனால் நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஓகே. ஆ ஸோ அப்படியே கார் இருக்காங்க சொல்லூர். ஓகே கைஸ், இன்னைக்கான vlog இதோட முடிவடையுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய், டாட்டா, see you guys, பாய் பாய். ஸோ அதான் உள்ள ஏரியாச்சு கைஸ். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறேன்.